ஆல் இண்டியா ரேடியோ செய்திக் கதம்பம். திருப்பூரில் இம்மாதம் 22ஆம் தேதி பல்வேறு அரசு நலத் திட்டங்களை பயனாளிகளுக்கு வழங்கி உரையாற்றினார் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். அவர் பேசுகையில், 18 அரசு துறைகளின் சார்பில் இந்த நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கு. அடுக்குமாடி குடியிருப்பு ஆணைய பெற்றிருக்கிறார்கள். சிறு குறு தொழில் செய்ய கடனுதவி வழங்கப்பட்டிருக்கு. பெண் குழந்தைகள் பாதுகாப்பு பத்திரம் வழங்கப்படுது. வீட்டு மனை பட்டா தரப்பட்டிருக்கு. முதியோர் உதவித்தொகை, கைம்பெண் உதவித்தொகை தரப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகள் செய்யப்பட்டிருக்கு. குடும்ப அட்டைகள், மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டைகள் தரப்பட்டுள்ளது. அப்படி தமிழ் சமுதாயத்தின் பல்வேறு தரப்பினருக்கும் உதவிகள் தரப்படவிருக்கு. அனைத்து தரப்பு தமிழர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய அரசாக நம்முடைய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பா தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் கீழ் மகளிர் சுயஉதவி குழுக்களுக்கு மற்றும் பயனாளிகளுக்கு வங்கிக் கடன் வழங்குவதில் நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது 660 சுயஉதவி குழுக்களுக்கு 25 கோடி ரூபாய் அளவில் கடனுதவிகள் வழங்கப்படுகிறது. பெண்கள் தன்மானத்தோடு வாழணும், யாருடைய தயவையும் எதிர்பார்க்க கூடாது, தன்னம்பிக்கையோடு அவர்கள் இருக்கணும் என்பதற்காகத்தான் இந்த மகளிர் சுய குழுங்கிற திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். பெண்கள் சொந்த காலில் நிற்கணும், யாருடைய தயவையும் எதிர்பார்க்க கூடாது என்பதற்காகத்தான் திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அதனால்தான் இன்றைய தினம் 25 கோடி ரூபாய் மதிப்பிலான கடன் உதவிகள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வழங்கப்படவிருக்கிறது. ஏற்கனவே கடந்த 6 மாத காலத்தில் இந்த திருப்பூர் மாவட்டத்தில் 230 கோடி ரூபாய் கடனாக 5420 குழுக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. முதலமைச்சராக நான் பொறுப்பேற்றவுடன் 5 முக்கியமான அறிவிப்புகளை நான் வெளியிட்டேன். அதுல முக்கியமா ஒண்ணு, மகளிருக்கு இலவச பேருந்து பயணம். அதே போல மகளிர் சுய குழுக்களுக்கு கூட்டுறவு வங்கியில வாங்கிய கடன் அந்த முழுவதும் நாம் ஆட்சி கொண்டிருக்கிறது ரத்து செஞ்சிருக்கிறோம். இது போன்ற ஏராளமான திட்டங்களை மகளிருக்காக நிறைவேற்றினது மட்டுமல்ல, இன்னும் நிறைவேற்ற போகிறோம். திருப்பூர் புதுராமகிருஷ்ணாபுரம் ஆரம்ப சுகாதார நிலையம், திருப்பூர் மாவட்டத்தில் 11 அரசு துறைகளின் சார்பில் 2381 லட்சம் மதிப்பிலான திட்டப்பணிகள் முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டிற்காக ஒப்படைக்கப்பட்டிருக்கு. குண்டடம் வட்டாரம் கொழுமங்குழி ஊராட்சி மன்ற கட்டடம் கட்டுவதற்கும், மாம்பாடி ஊராட்சி புளியம்பட்டி கிராமத்தில் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்க கட்டடம் கட்டுவதற்கும் அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். இவை விரைவில் திறந்து வைக்கப்பட இருக்கிறது என்பதையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். திருப்பூர் மாவட்டம் என்பது இது ஒரு தொழில் மாவட்டம். அதிலும் குறிப்பா குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்களுடைய களஞ்சியமாக இந்த மாவட்டம் விளங்கிக் கொண்டிருக்கிறது. கொரோனா காலத்தில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் நிறுவனங்களுக்கு உதவிடவும் அதனுடைய வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை செஞ்சது என்பது உங்களுக்கு தெரியும். குறிப்பா சொல்லணும்னா 2239 குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு ரூபாய் 179.19 கோடி முதலீட்டு மானியமாக தரப்பட்டுச்சு. வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களில் கடன் பெறக்கூடிய நிறுவனங்களில் சொத்து ஆவணங்களை இணைய வழியாக பதிவு செய்ய வகை செய்யக்கூடிய சட்டம் சட்டமன்றத்திலே நிறைவேற்றியிருக்கிறோம். மாநில கடன் உத்தரவாத நிதி ஏற்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுச்சு. 100 கோடி ரூபாய் வைப்பு நிதியோடு அதை விரைவில் செயல்பட தொடங்கும். புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் மானிய உச்சவரம்பு ரூபாய் 50 லட்சத்திலிருந்து 75 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதை சொல்வதற்கு காரணம், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்களை மேம்பாடு அடைவதன் மூலமாகத்தான் ஏழை எளிய நடுத்தர மக்கள் உயர்வடைய முடியும். தமிழக வானிலை நிலவரம் குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் இயக்குநர் திரு புவியரசன் எமது செய்தியாளரிடம் தெரிவிக்கையில், தெற்கு வங்கக்கடல் பகுதியில் 4.5 கிலோமீட்டர் உயரம் வரை நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடும். இது வரும் நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கரை நெருங்கக்கூடும். இதன் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் ராமநாதபுரம், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கன முதல் மிக கனமழையும், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும், ஏனைய வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுவை பகுதிகளில் ஒரு சில
சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். நாளை ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கன முதல் மிக கனமழையும், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கடலூர், விழுப்புரம், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும், ஏனைய தென் மாவட்டங்களில் அநேக இடங்களில் மிதமான மழையும், வட கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், உள் மாவட்டங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 32, குறைந்தபட்சம் 25 டிகிரி செல்சியஸ் ஒட்டி இருக்கும். கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்ச மழை அளவாக போடிநாயக்கனூர் மற்றும் ராமநாதபுரத்தில் தலா 13 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மீனவருக்கான எச்சரிக்கை: குமரிக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீச வாய்ப்புள்ளதால் மீனவர்கள் அடுத்த 2 நாட்களுக்கு இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். இப்போ சிஸ்டம் நம்ம லோ பிரஷர் நம்ம மேற்கு வடமேற்கு திசையில் நகரும் சொன்னோம். ஆனால் நேரத்துல இருந்து அதனுடைய மூவ்மெண்ட், அதனுடைய நகர்வு அதிகமாக இல்லை, அதே இடத்துல தான் தொடர்ந்து நிலையா நிற்குது. அதனால தான் இப்போ நம்ம கனமழை வரதுக்கு கொஞ்சம் தள்ளி போகுது. மழை இப்போ நமக்கு சென்னைக்கு 2 நாட்கள், இன்னைக்கும் நாளைக்கும் சென்னைக்கு லேசான முதல் மிதமான மழை இருக்கும். நாளை மறுநாள் சென்னைக்கு கனமழை கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்த நாள் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு இந்த ரெட் அலர்ட் நம்ம இன்னும் தரல. இந்த அளவுக்கு இந்த சிஸ்டம் மூவ்மெண்ட்டை வச்சு தான் நம்ம ரெட் அலர்ட் கொடுக்கணும். இப்போதைக்கு நம்ம ஆரஞ்சு அலர்ட் தான் வச்சிருக்கோம். ஆரஞ்சு அலர்ட் தென் மாவட்டங்களுக்கு இன்னைக்கே கொடுத்துருக்கு. 5 நாளுக்கும் இருக்குது ஆரஞ்சு அலர்ட். ஏன்னா கன முதல் மிக கனமழை கொடுத்துருக்கோம். குறிப்பா அந்த மாவட்டங்கள் சொன்னேன் இல்லையா, ராமநாதபுரம், அதுக்கடுத்து புதுக்கோட்டை, நாகப்பட்டினம். இந்த ராமநாதபுரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை இதுக்கு தான் பாத்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்கோம். மற்ற இதுக்கெல்லாம் மஞ்சள். நாளை மறுநாள்ல இருந்து பாத்தீங்கன்னா வட கடலோர மாவட்டங்கள் அதெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு கனமழை ஒரு சில இடத்துல இருக்குது. கடலூருக்குலாம் நாளை மறுநாள்ல இருந்து மழைக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் சில நேரத்தில் ஆசிலேஷன் ஆகும். அதாவது கொஞ்ச நேரத்தில் சில நேரங்களில் இன்டென்சிஃபை ஆகும், சில நேரத்தில் இது ஆகும். ஆனா அதை வச்சு நம்ம முடிவு பண்றது கிடையாது. உயரத்தை வச்சு நம்ம முடிவு பண்றது கிடையாது. நாம இந்த லோ குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி முடிவு பண்றது நமக்கு சர்ஃபேஸ்ல, அதாவது நம்மளுடைய சர்ஃபேஸ் அப்சர்வேஷன் இருக்குது இல்லையா, அதுல நமக்கு க்ளோஸ் ஐசோபார்ஸ் அது வரும். அந்த பிரஷர் கிரேடியன்ட் இருந்ததுனாலே அப்பதான் நம்ம கொடுப்போம். சர்க்குலேஷன் சில நேரத்தில் 5.8 போகும், சில நேரத்தில் 7 கிலோமீட்டர் உயரம் கூட போகும். ஆனா நமக்கு தேவையான அந்த பிரஷர் இந்த அளவுக்குள்ள வரணும். கீழ் லெவல்ல காற்று இவ்வளவு வேகத்துல இருக்கணும் இருக்கு. 15 to 20 knots வேகத்துல காற்று வரணும். அந்த வேகத்துல காற்று இருக்கும்போது தான் நம்ம குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதின்னு சொல்லிட்டு அறிவிப்போம். அது வரைக்கும் நம்ம வெர்டிகல் எக்ஸ்டெண்ட் அது மேல இருக்கிறத வச்சு நம்ம முடிவு பண்றது இல்ல. குமரிக்கடல் இருக்குது, தென் தமிழக கடலோர பகுதிகளுக்கெல்லாம் மீனவர்கள் எச்சரிக்கை 2 நாட்களுக்கு போக கூடாது. அதுக்கடுத்து வர நாட்கள்ல பாத்தீங்கன்னா திரும்ப நம்ம வட கடலோர மாவட்டங்கள் மொத்தமாவே 3rd டேல தமிழக கடலோர மாவட்டங்களும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிக்கும் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அதுக்கு வர நாட்கள்ல ஃபுல்லாவே கொடுத்துருக்கோம். மீனவர்கள் போகக்கூடாதுன்னு அதை நீங்க நம்மளுடைய இதுல இணையதளத்துல நீங்க பார்க்கலாம். நீங்க இப்போதைக்கு நம்ம லோ தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு மேல ஃபர்தரா இன்டென்சிஃபை ஆகுது. ஏன்னா இது ரொம்ப லோ லேட்டிடியூட்ல இருக்குது, 5 டிகிரி அந்த லேட்டிடியூட்ல இருக்குது. அதனால நம்ம இதை ஃபர்தரா இன்டென்சிஃபை ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போதைக்கு இல்லை. இப்போ நம்ம லோவா மாறதுக்கு 24 மணி நேரம் சொல்லியிருக்கோம். இந்த 24 மணி நேரத்துக்கு லோவா மாறி அது திரும்ப இலங்கை பகுதிக்கு கிட்ட வரும்போது பழையபடி இந்த காற்றினுடைய வேகம் கொஞ்சம் குறையும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கான தற்போதுக்கு எந்த வாய்ப்பு இல்லை. எங்க கனமழை வரும்ன்றதை நம்ம சொல்லியிருக்கிறோம். கனமழை கொடுத்துருக்கிறோம், மிக கனமழை எங்க வரும்னு சொல்லியிருக்கிறோம். அதனால ஏற்படும் பாதிப்புகள் அந்த மாவட்ட ஆட்சி தலைவருக்கு கண்டிப்பா தெரியும். சோ அவங்களுக்கு இந்த அளவுக்கு மழை இருக்கும் அப்படின்னு தெரியுதுனால அதுக்கான ஏற்பாடுகள் அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம மழையை சொன்னா போதும். இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.